வணக்கம் நண்பர்களே. கிருஷ்ணகிரி டு சென்னை சாலையிலிருந்து குப்பம் செல்லும் பிரிவு ரோட்டில் 12 ஏக்கர் பரப்பில் உள்ள ஒரு நல்ல நிலையில் ஸ்கூல் இருக்கிறது. இந்த ஸ்கூலில் குழந்தைகள் தற்போது படித்து கொண்டிருக்கிறார்கள். நார்த், வடக்கு, கிழக்கு, மேற்கு மற்றும் எல்லா பகுதியிலும் இயற்கை அழகு சூழ்ந்த பகுதி ரோடுக்கு அருகே உள்ளது. குப்பம் மெயின் ரோட்டில் இருப்பதால் நீங்கள் இந்த பள்ளியை நீங்கள் சென்று பார்க்கலாம். வணக்கம்.